என் பையன் இந்த டிவியை உடைக்கல, எல்இடி டிவியை என் பையன் உடைக்கல, அதனால எடுத்து வந்தா இங்க வைக்கல, அதனால இங்க எடுத்து வந்தா வைக்கல, அதனால நான் இந்த டிவி வாங்கல. என் பையன் சமத்து, என் பையன் சமத்து, என் பையன் இதை கிழிக்கல, இந்த ஷோபாவை என் பையன் கிழிக்கல. என் பையன் எங்க பறவைன்னு பத்துன்னு இல்ல, பேக் மேல கால வச்சுன்னு பத்துனுக்கிறியப்பா. படிப்பு கொத்து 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 கொத்த கொத்த நாக்குல நாக்குல கொல்லிக்கட்டு பிசாசு இங்க உட்காந்து இல்ல. மணி வந்து 2 ஆகல. என் குடும்பத்தையே நாசம் பண்ணிட்டான் தலைவா இவன் ஒருத்த. வயசான மனுஷன் எழுந்து உட்காந்துக்கிறாருங்க 2 மணிக்கு. பாருப்பா, கொஞ்சம் சவுண்டு கேக்குதுப்பா.